இதுவரைக்கும் நம்ம சிவா ஆடியோஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற இந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்களாக்கா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான ரிமோட் கிட்டு ஆம்பிளிஃபையர் போட்டிருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மெயினாக சிட்டிக்குள் இருக்கிற வீட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஆம்பிளிஃபையரு ஒரு சப்வூஃபரு, 5 ஸ்பீக்கரு, மைக்கு போகிற மாதிரி, வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க பாட்டு படிக்கிற மாதிரி மைக்கு கொடுத்துருக்கேன் அந்த சிஸ்டம். அதுக்கப்புறம் கீபோர்டு இதுலேயே உங்களுக்கு இணைச்சிக்கலாம். கீபோர்டும் யூஸ் பண்ணி மைக்கு பாட்டும் பாடிக்கலாம் குழந்தைங்க. அது மாதிரி சிஸ்டம் நான் கொடுத்துருக்கேன். கீபோர்டு வாசிக்கிற மாதிரியும் சிஸ்டம் கொடுத்துருக்கேன். அந்த 5.1 ஆம்பிளிஃபையர் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. வீட்டில் இருக்கிற கேபிள், அப்புறம் டிவிடி பிளேயரு எல்லாமே இதில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போட்டுக்கலாம். யூஎஸ்பி போட்டு அதுலேருந்து மூவி, படம், பாட்டு செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம் உங்கள் வீட்டில் வீடியோவில். அப்படியே அது மாதிரி சிஸ்டத்தை இன்றைக்கி முழுக்க பார்க்க போகிறீங்க. அதனோட ஆப்ஷன்ஸ் இனி பார்க்கலாம்.
ஆம்பிளிஃபயருக்குள்ள இருக்கிற போர்டு ஐட்டம் எல்லாமே நாமளே ரெடி பண்ணுறதா, டிரான்ஸ்ஃபார்மர் நாமளே ரெடி பண்ணுறதா. நாம் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோலாம் பாருங்கள். நம்ம சேனல் இருக்கிறத மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோலாம் நம்ம போடுறதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம சொந்தமாக செய்கிற ஆம்பிளிஃபயரு. இந்த ஆம்பிளிஃபயருக்கு தகுந்த மாதிரி சப்வூஃபரும் நாமளே ரெடி பண்ணுறோம், அந்த பாக்ஸும் நாமளே ரெடி பண்ணுறோம். அதேமாதிரி சைடு ஸ்பீக்கர் எல்லாமே நாமளே ரெடி பண்ணுறோம். அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய ஆம்பிளிஃபயரு இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் நான் சொல்கிறேன். இது ஒரே ரிமோட்லேயே எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரிமோட் கிட்லேயே எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். MP3 பாட்டுனா இது பாட்டு சவுண்ட் வச்சு காட்டுறேன். அடுத்து மைக்கு உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். மைக்குனா மைக் சிம்பிள் உடனே வந்துடும். மைக் வால்யூம் மைக்கு அப்படியே உங்களுக்கு கேட்கும். இதில் எல்லாமே உங்களுக்கு தனித்தனி ஸ்பீக்கராக சவுண்ட் ஏற்றிக்கலாம். ஃப்ரண்ட் ஸ்பீக்கர்னா ஃப்ரண்ட் ஸ்பீக்கரு, சென்ட்ரல் ஸ்பீக்கர்னா சென்ட்ரல் ஸ்பீக்கரு, சப்பு, அதேமாதிரி சரவுண்ட் சேனலு தனித்தனியாக குறைச்சிக்கலாம், ஏற்றிக்கலாம். உட்காந்த இடத்துலேயே இந்த ரிமோட்டில் எல்லா ஃபங்க்ஷனும் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஆப்ஷன்னா வீடியோ அவுட்புட்டு நான் கொடுத்துருக்கேன். அப்படியே அந்த ஆம்புக்குள்ளே எப்படி எதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படியே உங்களுக்கு ஒரு மேலோட்டமாக காட்டுறேன். நாம் யூஸ் பண்ண ரிமோட் கிட்டு இது நல்லா இருக்குது. உங்களுக்கு வீடியோ போர்டு, டிரான்ஸ்ஃபார்மரு, மெட்டல் டயோடு, கெப்பாசிட்டி வச்சுருக்கு. ஒரு 4 டிரான்சிஸ்டர் போட்டு ஒரு சப்புக்கு மட்டும் தனியாக போட்டிருக்கு. SMT போர்டு போட்டு 5 IC தனித்தனி சேனலுக்காக கொடுத்துருக்கு. இது முழுக்க பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ஜாக்கெட்டு, லெஃப்ட் ரைட்டு, சரவுண்டு, சென்ட்ரல், சப்பு, ஒரு கூல் ஃபேன் கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் டிவிடிக்கு இன்புட்டு அதுவும் கொடுத்துருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா டிவி வீடியோவுக்கு ஒன்று கொடுத்துருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் சொன்னல உங்களுக்கு கீபோர்டு இது மாதிரி கொடுக்குறக்கு அதுக்கு உண்டான பின்னு ஃபஸ்ட்டெல்லாம் கொடுத்துருக்கேன். இதுதான் இந்த ஆம்பிளிஃபயரோட சிஸ்டம். இதுவரைக்கும் நம்ம சிவா ஆடியோஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற இந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்களாக்கா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம்.